Hello everyone, how are you all doing today? I hope you all are fit and fine. Welcome back to my channel. This is Chindraj talking to you. Friends, if you want to learn English, we all need to keep learning something in English every day. Through this lesson, I would like to teach you how to use bellyful in English sentences through Tamil. So I hope you all are ready for today's lesson. Let's get started. So இன்னைக்கு இந்த வீடியோல bellyful அப்படிங்கறத யூஸ் பண்ணி நம்ம தமிழ்ல பேசிட்டு இருக்கிற ஒரு சில சென்டென்ஸ் வந்து எப்படி எல்லாம் இங்கிலீஷ்ல பேசலாம் அப்படிங்கறத பார்க்க போறோம். So bellyful அப்படினா வயிறு நிறைய, தொப்பை நிறைய, வயிறு நிறைய. இப்போ நம்ம வந்து பேசும்போது சொல்லுவோம், நான் வந்து வயிறு நிறைய சாப்பிட போறேன், நான் வந்து வயிறு நிறைய குடிக்க போறேன். ஸோ இந்த மாதிரி வந்து வயிறு நிறைய அப்படின்னு சொல்லி நம்ம தமிழ்ல பேசிட்டு இருக்கிற எல்லா இடத்துலயுமே வந்து bellyful அப்படிங்கறத யூஸ் பண்ணி சென்டென்சஸ் ஈஸியா மேக் பண்ணலாம். ஸோ now look at this example. bellyful அப்படினா வயிறு நிறைய. First one in our list is eat bellyful. eat bellyful, வயிறு நிறைய சாப்பிடு. eat bellyful, வயிறு நிறைய சாப்பிடு. வயிறு நிறைய குடி அப்படினா drink bellyful. drink bellyful, வயிறு நிறைய குடிக்காத. don't drink bellyful. don't drink bellyful, வயிறு நிறைய சாப்பிடாத. don't eat bellyful. don't eat bellyful. Next one, let me eat bellyful. என்ன வயிறு நிறைய சாப்பிட விடு. let me eat bellyful, வயிறு நிறைய சாப்பிட விடு. சும்மா அது சாப்பிடாது இது சாப்பிடாதுன்னு சொல்லாத, என்ன வயிறு நிறைய சாப்பிட விடு. let me eat bellyful, அவனை வந்து வயிறு நிறைய சாப்பிட விடு. let him eat bellyful. let him eat bellyful. சோ இங்க இருக்கக்கூடிய me எடுத்துட்டு let him போட்டீங்கன்னா let him eat bellyful, அவரை வந்து வயிறு நிறைய சாப்பிட விடு. அல்லது அவனை வந்து வயிறு நிறைய சாப்பிட விடு. சும்மா அவன் வந்து சாப்பிடாதேன்னு சொல்லாத, அவளை வந்து வயிறு நிறைய சாப்பிட விடு அப்படின்னா let her eat bellyful. let her eat bellyful. okay, and next one, I will eat bellyful. நான் வந்து வயிறு நிறைய சாப்பிடுவேன். நான் வந்து வயிறு நிறைய சாப்பிடுவேன். நாளைக்கு நான் வந்து பார்ட்டிக்கு போறேன், அங்க போயிட்டு நான் வந்து வயிறு நிறைய சாப்பிடுவேன். சோ அது வந்து ஃபியூச்சர் வருது இல்லையா, சாப்பிடுவேன். சோ I will eat bellyful. I will eat bellyful, நான் வந்து வயிறு நிறைய குடிப்பேன் அப்படின்னா I will drink bellyful. I will drink bellyful, நான் வந்து வயிறு நிறைய சாப்பிட மாட்டேன். promise, நான் வந்து வயிறு நிறைய சாப்பிட மாட்டேன். I won't eat bellyful. I won't eat bellyful, நான் வந்து வயிறு நிறைய குடிக்க மாட்டேன் அப்படின்னா I won't drink bellyful. so hereafter வயிறு நிறைய சாப்பிடு, வயிறு நிறைய குடி அப்படின்னு சொல்றதுக்கு பதிலா bellyful அப்படிங்கறத யூஸ் பண்ணி நம்ம வந்து ஈஸியா வந்து பேசலாம். I hope this lesson was very useful to you. I'll see you soon again some other interesting lesson. Until then, bye bye, take care.